இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நியூ ஹாலண்ட் 4710 டிராக்டர் ப்ளஸ் ஒரு ஆம்பல் பேலர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட டீட்டெயில்ஸ் என்னென்னு பார்க்கலாம். உங்கள் கால்நடைகளுக்கு தரமான வைக்கோல் தேவைப்பட்டால் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் தரமான புத்தம் புதிய வைக்கோல் கிடைக்குதுங்க. வேணுங்கிறவங்க இந்த டிஸ்பிளேயில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்கியாங்க. வாங்க நம்ம இப்போ இந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்க்கலாம். இந்த நியூ ஹாலண்ட் 4710 இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் அளவுக்கு 2022 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ரிஜிஸ்ட்ரேஷன் அளவுக்கு 2022 ரிஜிஸ்ட்ரேஷனு. டிராக்டரோட ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 600 ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. இந்த டிராக்டரோட ஹெச்பி கேட்டகரி பார்த்தீங்கன்னா 47 ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங் உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்காக வருதுங்க. கிளச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. மற்றும் கீர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8x8 கிட்டத்தட்ட 16 கீர் இருக்குங்க. உங்களுக்கு செட்டில் ஷிஃப்ட் கியர் ஆப்ஷனும் இருக்குங்க. பேலருக்கு நல்லாவே ஒரு சூட்டபிளான வண்டிங்க. இந்த டிராக்டரோட பெயிண்ட் கண்டிஷனுக்கு ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. அப்படியே உங்களுக்கு ஷோரூம் பீஸாக இருக்குது. எக்ஸ்ட்ரா அப்படின்னு அளவுக்கு பெரிய டாப்பு, ஊக்கு பெட்டு, டூல் பாக்ஸு, கம்பெனி பம்பரு, ஊக்குன்னு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிராக்டரோட டயர் பேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 95 பைசா கண்டிஷன் இருக்குங்க. அப்படியே ஷோரூம் பீஸுக்கு ஃபுல் டயர் இருக்குன்னு சொல்லலாம். வண்டி வெறும் பேலர் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. வயல்லையே இது வரைக்கும் கலப்பை, ரொட்டோவேட்ரு எதுவுமே உங்களுக்கு புழுதி கலப்பை எதுவுமே யூஸ் பண்ணலாங்க. வெறும் பேலர் மட்டும் யூஸ் தாங்க பண்ணியிருக்காங்க. பேலரோட மாடல் அளவுக்கு 2022ங்க ஆம்பல் பேலரு. இந்த டிராக்டரோட புக்கு கண்டிஷன் அளவுக்கு புக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இருக்குங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் அளவுக்கு TN15 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. கள்ளக்குறிச்சி ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டி இருக்கிற லொக்கேஷன் அளவுக்கு கள்ளக்குறிச்சியில் இருக்குங்க. இந்த டிராக்டர் ப்ளஸ் பேலருக்கு ஓனர் கேட்கின்ற விலைமதிப்பு அளவுக்கு 9,45,000 கேட்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு நீ கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு தரவா செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம்.